இந்த BMW மோட்டார் சைக்கிள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். இதுதான் வந்து BMW 1250 GS அட்வென்ச்சர். ஸோ 1250ன்றது ஆக்சுவலாக இதோட சிசி. அட்வென்ச்சர் டூரிங் செக்மெண்ட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மோட்டார் சைக்கிள் இதுதான். அண்ட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் மோட்டார் சைக்கிள்ஸ்னு கூட சொல்லலாம். இதே மோட்டார் சைக்கிள் மாடலில் தான் இப்போ வேர்ல்டு ரைட் நம்ம தமிழ் மோட்டோ விளாகர் வந்து போயிருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித்தும் கூட இதோட ப்ரீவியஸ் மாடல் 1200 GSல தான் வந்து வேர்ல்டு ரைட் போகிறாரு. இந்த மோட்டார் சைக்கிள் ஒரு லாங் ரைட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஒரு வீடியோ மூலமாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கமெண்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கும்.